சவுண்டு யோ போய் ஒளிஞ்சுக்கோ, என்னமோ வந்துருச்சியா ஜந்து. பிரிடேட்டருக்கு இது ஊருக்குள்ள வந்துருச்சா? யோ வரமா போயா, அம்மா நடுரோட்டில் போயிட்டு இருக்கான். என்னடா சவுண்ட் வண்டியில? இங்கே மழை காலத்தில் உன் வண்டி அப்படிதான் இருக்கும், போய் ஸ்டார்ட் பண்ணி பாரு. அம்மா வந்து பேசுகிறான். வண்டியுமா? A few minutes later. என்னடா சவுண்ட் இப்படி வருது, டபுள் மடங்கு ஆகுது. லாரிக்கு தான் ரிப்பேர் ஆயிடுச்சா? வண்டியா நாம தான்.